Hello everyone, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம ஒரு டாக் பத்தி தான் பார்க்க போறோம். ஆமாங்க, டாபர்மேன் பத்தி தான் ஃபுல்லா பார்க்க போறோம் இந்த வீடியோல. அது டாபர்மேனோட கேரிங், ப்ரீடிங், எப்படி ஃபுட் கொடுக்கிறது, எப்படி வேக்சினேஷன் போறது எல்லாமே நம்ம டீடைலா இந்த வீடியோல பார்க்க போறோம். இதோட ஒரிஜின் பாத்தீங்கன்னா ஜெர்மனில இருந்து இது ஃபர்ஸ்ட் கொண்டு வரப்பட்டது. இதோட லைஃப் ஸ்பேன் பாத்தீங்கன்னா ஒரு 9 வருஷத்துல இருந்து 12 வருஷம் வரையும் வாழும். இதோட ஹைட் பாத்தீங்கன்னா மேல் வந்து 61 ல இருந்து 72 சென்டிமீட்டர் வரையும், ஃபீமேல் வந்து 61 ல இருந்து 68 சென்டிமீட்டர் வரையும் வளரும். இதோட வெயிட் பாத்தீங்கன்னா மேல் வந்து 40 to 45 kg வரையும் வளரும், ஃபீமேல் வந்து 32 to 38 kg வரையும் வளரும். டாபர்மேனுக்கு இன்னொரு பேர் இருக்கு, டாபர்மேன் பின்ச்சர்னு சொல்லுவாங்க. இதோட ஹேர் பாத்தீங்கன்னா வெறும் ஷார்ட்டா தான் இருக்கும். இந்த மாதிரி புஷ் கோட், லாங் கோட் அந்த மாதிரிலாம் இருக்காது மற்ற டாக்ஸ் மாதிரி. இதுல ஒரே டைப் தான், சாதாரண நார்மல் நம்ம நாட்டு நாய் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான், ஒரே டைப்பான ஹேர் தான் இருக்கும். இதுக்கு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஹேர்லாம் இல்லை. இதோட கலர் பாத்தீங்கன்னா பிளாக், ஒயிட், அப்புறம் பிளாக் அண்ட் ரெஸ்ட், ப்ரௌன் அண்ட் ரெஸ்ட், ப்ளூ அண்ட் ரெஸ்ட், அப்புறம் ஃபான் அண்ட் ரெஸ்ட், இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வரும். இப்போ டாபர்மேனோட ஸ்டார்டிங் ப்ரைஸஸ் என்ன ஒரு 6000 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. மேல் ஃபீமேல் எது இருந்தாலும் 6000 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகும். குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அது ப்ரைஸ், கலரு, அப்புறம் குவாலிட்டி, சைஸ், அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இப்போ நீங்கள் ஒரு டாபர்மேன் டாக் வாங்க போறீங்கன்னா ஒரு 35 டேஸ்லேருந்து வாங்குங்க, ஓகேங்களா? 35 டேஸ்க்கு மேலே, ஓகேங்களா? அது கம்மியான குட்டி வாங்காதீங்க. ஏன்னா 35 டேஸ் வரையும் மதர் ஃபீடிங்ல இருந்தால் தான் அது ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா ஹெவி சைஸஸ் வரும். மேலாக இருந்தாலும் சரி, ஃபீமேலாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு 35 டேஸ்க்கு மேலே வாங்குங்க. இப்போ நீங்கள் 35 டேஸில் வாங்கிட்டு வரீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்னென்ன ஃபுட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா, செரலாக் இருக்குது பார்த்தீங்களா, செரலாக் வாங்கிக்கலாம். இல்லைனா நீங்கள் பெடிகிரி ஸ்டார்டர்ஸ் வாங்கிக்கலாம். மில்க் அண்ட் சிக்கனுன்னு இருக்கும். அது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று. நான் அப்படி தான் மெயின்டைன் பண்ணிட்டு வரேன், அதை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் வந்து இப்போ செரலாக் வாங்கிட்டீங்கன்னா அதை வந்து ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் போட்டு கொஞ்சம் ஹாட் பாயில்டு வாட்டர் போட்டு கொதிக்க வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணியாக ஒரு மாதிரி கஞ்சி மாதிரி அது மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். நீங்கள் அதே மாதிரி பெடிகிரியும் நல்லா வந்து ஹாட் வாட்டர் கொதிக்க வச்சுட்டு அதில் போட்டு ஊற வச்சு அப்படியே கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் அதுக்கப்புறமா வந்து நீங்கள் 35 டேஸ்க்குலேருந்து 45 டேஸ் வரையும் இதே மெயின்டைன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம நார்மல் ஃபுட்ஸுக்கு மாற்றிக்கலாம். நார்மல் ஃபுட்ஸ்னால் என்னென்னா, நீங்கள் தயிர் சாதம், அடுத்தது முட்டை வந்து அவிச்சிட்டு அப்படியே மசிச்சு வச்சிடலாம். இல்லைன்னா கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு இதெல்லாம் போட்டு வேக வச்சு மசிச்சு அப்படியே வச்சிடலாம். இதுக்கப்புறம் இது இல்லாமல் நீங்கள் வந்து இன்னும் இல்லை ப்ரீடு இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக வளரணும், இந்த மாதிரி ஹெல்த்தியாக இருக்கணும், நல்லா சைஸ் வரணும்னா நீங்கள் நான்வெஜ் கண்டிப்பாக யூஸ் பண்ணி தான் ஆகணும். நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா சிக்கன் இருக்குல்ல, சிக்கன் வந்து ஒரு 100 கிராம் 150 கிராம் வீக்லி 1 or 2 times ஒரு 100 கிராம் 150 சிக்கன் போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் கொஞ்சம் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட், கொஞ்சம் சால்ட் போட்டால் போதும். அதை அப்படியே வேக வச்சு நல்லா மாவு மாதிரி ஆக்கி சாப்பாடு கூட பிசைஞ்சு கொடுத்துட்டாலே போதும். நீங்க ப்ரீட் பண்ற மாதிரி இல்ல ஃபார்ம் மாதிரி ஸ்டார்ட் பண்ணா ஃபீமேல் வாங்க தான் பெட்டர். இல்ல நான் வீட்ல வாங்க போறேன், காவலுக்கு சும்மா அழகுக்கு வாங்க போறேன்னா மேல் தான் பெட்டரா இருக்குங்க. இப்போ டாபர்மேன் டாக் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் 30 எந்த டாக் இருந்தாலுமே 35 டேஸ்ல ஒரு டிவார்மிங் பண்ணிருங்க, ஓகேங்களா? டிவார்மிங்னா என்னன்றதுன்னு ஒரு டீடைல் வீடியோ போறேன். வயிற்றுல இருக்க பூச்சி கிருமிகளாம் இது பண்றதுதான். அதுக்குன்னு சிரப்ஸ் இருக்கு. டாக்டர் கிட்ட கேட்டாலே நீங்க எழுதி தருவாங்க. வெட்டினரியன் டாக்டர்ஸ் கிட்ட கேட்டாலே கொண்டு கொடுப்பாங்க. அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா டாக்ஸை பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு நாளைக்கு 20 மினிட்ஸ் ஆச்சு வாக்கிங் கூட்டு போயே ஆகணும். இல்லைனா அதுக்கு வந்து இந்த ஸ்ட்ரெஸ் மாதிரி வந்துடும், ஓகேங்களா? ஒரு மாதிரி சைலண்ட் ஆகிடும். அதுவே டிசீஸ் வரது காரணமாக இருக்கலாம். ஒரு நாளைக்கு காலையில் 20 நிமிஷம், ஈவினிங் 20 நிமிஷம் கண்டிப்பாக நீங்கள் வாக்கிங் கூட்டு போக ட்ரை பண்ணுங்க. ஏன்னாச்சும் கொஞ்ச நாச்சும் நீங்கள் டாக் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நீங்கள் டாக் வாங்குறது பெருசு இல்லை, அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். காலையில் ஈவினிங் எப்பயாச்சும் கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறதா தான் அது ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஆக்டிவாகவும் இருக்கும். நீங்கள் ஃபுட்ஸ் வந்து நீங்கள் நார்மல் ஃபுட் நான் சொன்ன மாதிரி அதே மெயின்டைன் பண்ணால் போதும். இதுக்கப்புறம் நீங்கள் சிக்கன் வந்து வீக்லி, அதான் சிக்கன் நான்வெஜ் எதுவாக இருந்தாலுமே வாரத்தில் 2 நாள் கொடுத்தாலே போதும். அதுக்கு மேலெல்லாம் ரொம்ப வேண்டாம். ஏன்னா நம்ம தினமும்லாம் கொடுக்க முடியாது. ஓகே, உங்களுக்கு அந்தளவுக்கு மணி இருந்தால் கொடுக்கலாம், இல்லை மற்றவங்களால கொடுக்க முடியாது. அதுக்காக சொல்கிறேன் நான். வீக்லி 1 டைம் கண்டிப்பாக குளிப்பாட்டிடுங்க. அதுக்குன்னு ஷாம்பூஸ்லாம் இருக்குது. நீங்கள் நார்மல் ஷாம்பு யூஸ் பண்ணுறதால யூஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் வெட்டரி டாக்டர்ஸ் கிட்ட கேட்டிங்கன்னா அவங்களும் ஷாம்பு ப்ரிஸ்கிரைப் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஷாம்பு யூஸ் பண்ணிக்கலாம். டாபர்மேன் வந்து ஒரு வெரி இன்டெலிஜென்டான டாகுங்க. செம்ம இன்டெலிஜென்ட், செம்ம ஷார்ப்பு, செம்ம ஆக்டிவ், டயர்டே ஆகாதுங்க. நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் ஒருத்தர் துரத்த சொன்னாலும் கண்டிப்பாக துரத்தும். அந்த அளவுக்கு ஆக்டிவான டாக் அது. அதை நல்லா நீங்கள் ட்ரெயின் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் சின்ன வயசுலேருந்தே நல்லா ட்ரெயின் பண்ணி வளர்த்தீங்கன்னா செம்ம ஒபீடியன்ட்டுங்க. அப்படியே நீங்கள் சொன்னது அந்த அளவுக்கு ஷார்ப்பாக கவனிக்கும், ஷார்ப்பாக பண்ணும், ஓகேங்களா? நீங்கள் வளர்க்குறத பொறுத்து தான் எது வந்தாலும் இருக்குது. அது அப்படி சொல்கிறது வேற லெவலான டாகுங்க. அதுக்கப்புறம் வளர்ந்துருச்சோ ஒரு 2 இயர்ஸ், அதான் ஒரு 18 மந்த்ஸ்க்கு மேலே ப்ரீட் பண்ண ட்ரை பண்ணுங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி ப்ரீட் பண்ணாதீங்க. அதை மேலே இருந்தாலும் சரி, ஃபீமேல் இருந்தாலும் சரி, 2 இயர்ஸ் மினிமம் 18 மந்த்ஸ் 18 to 20 மந்த்ஸ்க்கு மேலே ப்ரீட் பண்ணுங்க, ஓகேங்களா? அப்போ தான் அது போடுற பப்பீஸும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்.
நீங்கள் இப்போ ப்ரீட் பண்ணுறீங்கன்னா ப்ரீட் பண்ணதுக்கப்புறம் 60 to 68 days வரையும் அது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பப்பீஸ்க்கு பர்த் கொடுக்கும். இப்போ பப்பீஸ்க்கு பர்த் கொடுத்தது 35 days வரையும் நீங்கள் மதர் ஃபீடிங்லேயே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சேல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்களே வச்சுக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் 35 days வரையும் மதர் ஃபீடிங்கில் கொடுத்தா தான் அது ஹெல்த்தியாக இருக்கும். டாபர்மேன் வந்து ஒரு டைமுக்கு 4 to 9 குட்டி வரையும் போடும். அதே மாதிரி அப்புறம் 35 daysக்கு அப்புறம் அதே ரொட்டீன் தான். நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேருந்து அதே மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டே வர வேண்டியது தான். வேக்சினேஷன் பார்த்தீங்கன்னா இந்த டாகுக்கு ஃபர்ஸ்ட் இயர் வந்து ஒரு 3 வேக்சினேஷன் போடுற மாதிரி இருக்கும். அந்த செட்டு 7-in-1, அடுத்தது ஆன்டி ரேபிஸ் வேக்சின், அந்த மாதிரி நீங்கள் வெட்டரி டாக்டர் கிட்ட நீங்கள் போனாலே அவங்களே ப்ரிஸ்கிரைப் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி கொடுத்தா போட்டு விட்டுருவாங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் இயர் ஒன்லி ஒரு 3 வேக்சின் போடுற மாதிரி இருக்கும். அப்புறம் இயர்லி ஒன்ஸ் ஒரு வேக்சின் போட்டாலே போதும், அதே போதும். நீங்கள் வேறு எதுவும் எக்ஸ்ட்ராவாக செலவெல்லாம் இருக்காது. மேக்ஸிமம் நீங்கள் காசு கொடுத்து வாங்குறது பிரச்சனை இல்லை, அதுக்கேற்ற மாதிரி அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கணும். இந்த வீடியோஸில் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் குவரிஸ் இருந்துச்சுன்னா என்னோட கமெண்ட் செக்ஷன்லேயே இல்லைனா இன்ஸ்டா பேஜ்லேயே வாங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். வேறு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, நான் கண்டிப்பா அந்த வீடியோ ப்ரொவைட் பண்றேன். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.